இன்னைக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்டோட ஃபார்முக்கு போகலாமா? The famous garden architect Matthias. இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஃபார்முக்கு வர்றது. ஸோ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் மெயினாக வந்ததே எங்களோட நியூ டெசர்ட்க்கு பெரிஸ் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்காக தான். பட் அது வந்து நெக்ஸ்ட் வீக் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுனால சும்மா சுற்றி மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே நிறைய இருக்குது. பிளாக் கரண்ட்ஸ், ரெட் கரண்ட், ஹனி, பீச், லாவெண்டர், ரோஸ்மேரி, அப்புறம் வைல்ட் ஸ்ட்ராபெரிஸ், அந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்குங்க. அண்ட் ஒயின் செல்லர் இது. வெளியே 40 டிகிரிஸ் இருந்தாலுமே அவ்வளோ சில்லுன்னு இருக்கும் உள்ள. அப்புறம் அங்கே இருந்த ரூம்ஸ் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க, எப்படிலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டோம். இதுதான் வந்து ரைப்ட் கூஸ்பெரிஸ் அண்ட் இது வந்து வைல்ட் ஸ்ட்ராபெரிஸ், மை மோஸ்ட் ஃபேவரட். அண்ட் 4-5 ஹவர்ஸ் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து பேக் டு ரெஸ்டாரண்ட் வந்துட்டோம்.